ஹாய் வியூவர்ஸ், நம்ம ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி எலக்ட்ரானிக்ஸ் 2.1 ஆம்பிளிஃபையர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சோனி சப்வூஃபர் வச்சுருந்தாரு. அவர்கிட்ட இருக்கிற பவர் ஆம்ப் ஷார்ட் சர்க்யூட் ஆனங்காட்டி அவருக்கு வந்து ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் வேணும்னு எதிர்பார்த்தாரு. இதுதான் நம்ம அவருக்கு செஞ்சு கொடுத்த ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர். இது கூட அவருக்கு ஸ்பீக்கர்ஸ் வேணும்னாரு, அதுவும் காம்பேக்டாக வேணும்னாரு. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு சவுண்ட் பார் டைப்பில் அவருக்கு பாக்ஸ் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா 2 4 இன்ச் 2 டியூட்ரு வச்சு கொடுத்தோம். ஸோ கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி, எஃபெக்ட் இருந்தங்காட்டி அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சவுண்ட் பார் டைப்பில் ஒரு பாக்ஸு ஒரு ஆம்பிளிஃபையர் வேணும்னா கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.